Hi buddies, hope you're doing fine. இந்த வீடியோல தஞ்சம் இபோபிஷக் சிங் எழுதின Volcano you cannot erupt அப்படின்ற ஒரு poem பார்க்க போறோம். So first நம்ம author introduction பார்க்கலாம். If you are ready, let's get started. தஞ்சம் இபோபிஷக் சிங். So இவர் தான் இந்த போயத்தை வந்து எழுதியிருக்காரு. ஸோ இவர் வந்து இந்தியாவில் தான் வந்து பிறந்திருக்காரு, நார்த் ஈஸ்டில் தான் வந்து வாழ்ந்துட்டுருக்காரு. ஸோ நம்ம நார்த் ஈஸ்டில் உள்ள பாப்புலர் போயட்ஸில் வந்து இவரும் ஒன் ஆஃப் த லீடிங் அண்ட் மோஸ்ட் பாப்புலர் போயட் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இவர் வந்து மணிப்புரி லாங்குவேஜில் தான் வந்து எழுதுவார். இந்த போயமை வந்து இவர் மணிப்புரி லாங்குவேஜில் தான் வந்து எழுதியிருக்காரு. இந்த போயத்தை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணது வந்து யார் அப்படின்னா நாங்கோம், ராபின் நாங்கம் அப்படின்ற ஒரு நோட்டபுளான ஒரு போயட் தான் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு நம்ம தஞ்சம் இபோபிஷக் சிங். ஸோ இவருமே வந்து நிறைய ஒர்க்ஸ் வந்து எழுதியிருக்காரு. 6 வால்யூம்ஸ் ஆஃப் போய்ட்ரி வந்து எழுதியிருக்காரு. கலா அகாடமிக் அவார்டு அப்படின்னு சொல்லிட்டு 1986 வந்து ரிசீவ் பண்ணியிருக்காரு. அப்புறம் சாகித்ய அகாடமிக் அவார்டு வந்து போய்ட்ரிக்காண்டி 1997 வந்து வாங்கியிருக்காரு. ஸோ இப்போது நம்ம இந்த போயத்தை பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த போயத்தை வந்து இந்த போயட் எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு அப்படின்னா நிறைய இமேஜஸ் வந்து யூஸ் பண்ணி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. வல்கனோ அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா எரிமலை அப்படின்றது சொல்லுவோம். ஸோ வல்கனோ யூ கெனாட் எரப்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரைட்டர் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. வல்கனோ வந்து எப்படின்னா அஸ்லீப்பில் தான் வந்து இருக்குது அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீ வந்து அஸ்லீப்லேயே இரு, நீ வந்து கோவப்பட்டு எழும்பிராத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஸோ பீப்புள் ஷவுட் பண்ணுறாங்க வல்கனோவை பார்த்து, நீ வந்து தூங்கிக்கிட்டே இரு, நீ வந்து உன்னோட கோபத்தை வந்து காட்டாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த பாயிண்ட் வந்து சொல்கிறாரு, வல்கனோ எரப்ஷன் அப்படின்றது வந்து அந்த பிளேஸில் வந்து இல்லை. ஸோ ஆக்சுவலி இவர் வந்து எப்படி சொல்கிறார் அப்படின்னா அங்கே உள்ள கரண்ட் சிச்சுவேஷன் வந்து எப்படி இருக்குது, இன்சர்ஜென்சியை பற்றி தான் வந்து இங்கே சொல்லிகிட்ருக்காரு. வல்கனோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த எரிமலையை பற்றி நம்ம வந்து பேசக்கூடாது. ஸோ அதுக்கு பின்னாடி அந்த மணிப்புரி பிளேசஸில் வந்து நடக்கிற இல்ட்ரீட்டடான விஷயங்கள் வந்து அதை ரைட்டர் வந்து இந்த போயத்தில் வந்து போர்ட்ரை பண்ணி காமிச்சிருக்காங்க அப்படின்றது தான் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ இதில் வந்து ஒரு டெஸ்ட்ராயராக, அதுவும் டெஸ்ட்ரக்டிவ் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம வந்து வல்கனோவை வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஓப்பனிங் ஸ்டான்ஸாக வந்து எதை வந்து பிக்சரைஸ் பண்ணுது அப்படின்னா ஒரு விஷயம் வந்து இருக்குது, ப்ளீட் பண்ணுற மாதிரி, வல்கனோ நீ வந்து என்ன ஆயிராத, ஸ்டர் ஆகாத, நீ வந்து எந்திரிச்சு எங்கிட்ட வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆத்தர் வந்து எழுதியிருக்காரு. 1970s வந்து இந்த மாதிரி ஒரு இன்சர்ஜென்சி வந்து நடந்திருக்கு மணிப்பூரில். அவ்வளோ விதமான ஒரு க்ரைசிஸ் வந்து எழும்பியிருக்கு. ஸோ அதனால ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் சில்ட்ரன் வந்து இறந்து போயிருக்காங்க, நிறைய சில்ட்ரன் வந்து கிட்னாப் பண்ணப்பட்டிருக்காங்க. யாரால் அப்படின்னா இந்தியன் ஆர்மி ஃபோர்ஸஸ் தான். ஸோ அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு ஸ்பெஷல் பவர் வந்து அவங்களே ஒரு ஆக்ட் மாதிரி எடுத்துகிட்டு ஸோ அந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்றது தான் வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னொன்று வந்து என்னென்னா அந்த பிளேஸில் உள்ள எல்லாருக்குமே வந்து ஒரு க்ளூமினஸ் வந்து இருக்குது. ஸோ அட்மாஸ்பியர் வந்து எப்படி ஃபுல்ஃபில்லாக வந்து இருக்குது அப்படின்னா க்ளூமினஸ் மூலமாக வந்து அப்படியே வந்து ஃபில்டாக இருக்குன்றதை இந்த போய்ட்ரியில் வந்து ரைட்டர் வந்து காமிச்சிருக்காரு. ஸோ அவர் வந்து சொல்கிறாரு, சில்ட்ரன் எல்லாரையும் வந்து கிட்னாப் பண்ணப்பட்டாங்க. அது வந்து எப்படின்னா ஒரு டார்க் போல்டட் கேஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மெட்டஃபிசிக்கலாக வந்து சிம்பலைஸ் பண்ணியிருக்காரு. இதில் வந்து டார்க் போல்டட் கேஜஸ் அப்படின்றது வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னா கேஜஸ் அப்படின்றது கூண்டு, டார்க்னா வந்து எப்படி இருட்டாக இருக்குது, ஸோ போல்ட் பண்ணப்பட்ட ஒரு கூண்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து எதை மீன் பண்ணுதுன்னா காஃபினை தான் வந்து மீன் பண்ணுது. ஸோ இனப்படுகொலை அப்படின்ற ஒரு விஷயம், ரேசிசம் அப்படின்ற ஒரு விஷயம், அதெல்லாம் வந்து இதுக்கு தான் ரீசன். இது இந்த ஜெனோசைட்னால தான் நிறைய சில்ட்ரன் வந்து இறந்து போயிருக்காங்க, கில் பண்ணப்பட்டிருக்காங்க, சப்ஜுகேஷன் வந்து அந்த நேஷனில் வந்து பரவிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தர் வந்து இதில் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணியிருக்காரு. ஸோ போல்டட் கேஜ் அப்படின்றது வந்து எதை எம்பாடிஃபை பண்ணுது அப்படின்னா காஃபின் தான். ஸோ சில்ட்ரனோ வந்து அவங்களோட சில்ட்ரனோட ஐஸ் வந்து க்ளோஸ்டாக இருக்குது, அவங்களோட ஃபீட் வந்து அப்படி பவுண்டடாக வந்து இருக்குன்றதை அழகாக சொல்கிறாரு. ஸோ பாயிண்ட் வந்து லேமன் பண்ணி
இதை வந்து எழுதுறாரு. சில்ட்ரனுக்கு எவ்வளோ விதமான ஆசைகள் வந்து இருக்கும், டிசையர்ஸ் வந்து இருக்கும். ஸோ அவங்க வந்து பறக்கணும், கலர்ஃபுல்லான ஒரு ஸ்கையை நோக்கி வந்து அவங்க பறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்கும் பட்சத்தில் அவங்களோட விஷயங்கள் எல்லாமே வந்து ஷேட்டர்ட் ஆகி டெஸ்ட்ராய்டு ஆகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இப்போ சில்ட்ரன் வந்து காடாக வந்து மாறிட்டாங்க, சில்ட்ரனை காடாக வந்து வணங்குறாங்க. இந்த சென்ஸ் எதை வந்து ரெஃபர் பண்ணுது அப்படின்னா, சில்ட்ரன் வந்து இந்த இயரில் வந்து நோ மோர் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் வந்து ரைட்டர் வந்து சொல்கிறாரு. தேர்ட் ஸ்டான்ஸால் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு அப்போஸ்ட்ரஃபி யூஸ் பண்ணி வந்து சொல்கிறாரு. ஸோ வல்கனா வந்து எப்படி இருக்குது அப்படின்றத சொல்கிறாரு. ஸோ இவர் வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாரு. வல்கனோ அப்படின்றது வந்து எப்படின்னா ஒரு ஃபில்த்தியான ஒரு டர்ட்டியான ஒரு விஷயம். ஸோ ஃபில்த்தியான டர்ட்டியான அப்படின்றத ஒரு அழுக்குன்னு நம்ம வந்து எடுக்கக்கூடாது. ஸோ இதில் வந்து மிஸ்டீட்ஸான விஷயங்கள் நிறைய இருக்குது. ஒரு வில்லனியஸ் ஆர்மி வந்து தான் இதுக்கு ரீசன். ஸோ இவங்க வந்து இப்படி அப்ரெஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க தான் வந்து யார் அப்படின்னா அப்ரெஸர்ஸ், இந்த வில்லனியஸ் ஆர்மி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம எர்த்தில் வந்து இந்த விதமான ஒரு விஷயங்களை வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க. அதே மாதிரி சொசைட்டியை வந்து ராட்டன் பண்ணிட்டாங்க, ஜெனரேட் பண்ணுறதுக்குரிய எல்லா விஷயத்தையும் வந்து அழிச்சிட்ருக்காங்கன்றத சொல்கிறாங்க. ஸோ அதனால பொயட்டுக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துடுது. ஸோ இந்த டைஸ்ட்ரோஃபியன் ரேகோ, ஸோ இந்த விதமான இவங்க அப்ரெசர் வந்து நம்ம வந்து இப்படி வந்து பண்ணிகிட்ருக்காங்க நம்ம கண்ட்ரின்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா, இந்த பொயட் வந்து ரொம்ப கோவப்படுறாரு. அதனால இந்த பொயத்தை வந்து எழுதுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஸ்டான்ஸ் ஆஃப் 4ல் பொயட் திரும்பி வந்து சொல்கிறாரு, சில்ட்ரனோட பேரண்ட்ஸ், சில்ட்ரனுக்கு வந்து பேரண்ட்ஸ் வந்து எப்படி இருப்பாங்க. ஸோ அந்த பேரண்ட்ஸ்க்கு வந்து சில்ட்ரன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க வந்து எப்படி நினச்சி வச்சுருப்பாங்கன்னா, தன்னோட பிள்ளைங்க வந்து நல்லா ஃப்யூச்சரில் நல்லா ஆகணும். ஸோ அவங்களுக்கு வந்து அவங்களோட பிள்ளைங்க வந்து ஒரு ப்ரெஷியஸான ஒரு ஜெம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து எப்போவுமே வந்து அவங்களோட கிளாக்ஸோட ஹெம்மில் வந்து எப்போவுமே டைப் பண்ணி வச்சுருப்பாங்க. நான் இப்போ வந்து என்னென்னா அந்த பேபிஸ் வந்து நோ மோர் அப்படின்றத விஷயத்த வந்து சொல்கிறாரு. ஸோ ஒரு சேடனான ஒரு விஷயத்தை வந்து இவர் வந்து சொல்கிறாரு. வேர் ஹேவ் ஆல் ஆஃப் தெம் கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குவெஷனையும் வந்து சொல்லி தான் வந்து 4th ஸ்டான்ஸாவை வந்து ரைட்டர் வந்து என் பண்ணியிருக்காரு. அடுத்து 5th ஸ்டான்ஸால் வந்து ரெஃப்ரைனான விஷயத்தை வச்சு இவர் வந்து பிகின் பண்ணுறாரு. ஸோ ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சஃபரிங் மட்டும்தான் வந்து இங்கே நம்மக்கிட்ட வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ இப்போ சில்ட்ரன் வந்து எப்படின்னா ஒரு காடாக வந்து இருக்காங்க. ஸோ ஆஸ் பேர்ட்ஸாக வந்து இருக்காங்கன்றத சொல்கிறாங்க. ஸோ இந்த கம்பேரிசன்ஸ் எல்லாமே வந்துன்னா ஒரு விதமான ஒரு பெர்ஸ்பெக்டிவ் வந்து நமக்கு வந்து உருவாக்குது. பேர்ட்ஸ் அப்படின்றது வந்து கேஜுக்குள்ளே வந்து இருக்கும். அது வந்து எப்படின்னா அந்த கேஜை விட்டு எப்படியாட்டு பறந்து வந்து நமக்கு வந்து ஃப்ரீடம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அது வந்து நினைக்கும் போதில் அது அதோட விங்ஸை வச்சு அது ட்ரை பண்ணும். ஆனால் அதுக்கப்புறம் வந்து என்ன ஆயிடும்னா, அந்த விங்ஸ் எல்லாமே வந்து அந்த கேஜில் வந்து பட்டு அதோட விங்ஸ் வந்து அப்படி டேமேஜ் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ அந்த விங்ஸ் வந்து எப்படி கிராக் ஆகி போதோ ஸோ அதே மாதிரி தான் வந்து இந்த பேபிஸ் வந்து இப்போ காஃபின்குள்ளே வந்து இருக்காங்கன்றதை வந்து சொல்கிறாங்க. மாயோ ஏஞ்சலோ அப்படின்ற ஒருத்தங்களோட கேஜ்டு பேர்டு ஒன்று உண்டு. ஸோ அது வந்து எதை இண்டிகேட் பண்ணால் சைல்டு லேபரை பற்றி வந்து இண்டிகேட் பண்ணோம். ஸ்லேவரி சிஸ்டம், சைல்டு லேபரை பற்றி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி இங்கே வந்து ரைட்டர் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மணிப்புரியில் வந்து நடந்துட்டு ஸோ அது வந்து பேத்தட்டிக்கான ஒரு ஸ்டேட்டை வந்து க்ரியேட் பண்ணிட்டு வந்து போயிட்டு அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து இந்த பாயத்தில் வந்து ஃபைனல் கப்லெட்டாக வந்து இவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு என்லெஸ்ஸான ப்ளூ ஸ்கையை வந்து ரெஃபர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து என்னென்னா, சில்ட்ரனுக்கு வந்து ட்ரீம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்கும். ஸோ அது வந்து லாஸ்ட்லேயே வந்து எப்படின்னா, அவங்களுக்கு சில்ட்ரனே இல்லை, அவங்களோட ஜேர்னி வந்து எப்படி ஆகிட்டு அப்படியே வந்து ஒரு அன்ஃபுல்ஃபில்டு ட்ரீமாக வந்து மாறிட்டு அவங்க வந்து நோ மோர், அவங்க இறந்து போயிட்டாங்கன்றதை சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து ஒரு ஃப்ரீடம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சில்ட்ரனுக்கு வந்து கிடச்சிருந்துருக்கணும், ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் வந்து இருந்திருக்கணும். ஆனால் அவங்க வந்து சப்ரெஷனுக்குள்ளே வந்து ஓவர்கம் ஆக முடியாமல் அவங்க வந்து இறந்து போயிட்டாங்கன்றதை வந்து சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு அது பீஸ்ஃபுல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கிடச்சி அவங்க வந்து ஃப்ரீயாக வந்து இந்த உலகத்தை விட்டு போயிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து இந்த வேர்ல்டில் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லோ ஒரு ஃப்ரீடம் வந்து கிடைக்கலன்றதை வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த போயத்தில் உள்ள ஸ்ட்ரக்சர்ஸ் அதே மாதிரி அங்கே உள்ள விஷயங்களை வந்து எப்படி வந்து கொண்டு வந்திருக்காரு அப்படின்னா, அங்கே உள்ள அந்த மணிப்புரியில் நடந்த எக்ஸ்ப்ளாய்டேஷன்ஸு அதே மாதிரி சப்ஜுகேஷன், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், கிளர்ச்சி, இது எல்லாமே வந்து டைஸ்ட்ரோஃபியன் சொசைட்டி அது மணிப்புரியில் நடந்த அந்த ஒரு விஷயத்தை தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க கவர்மெண்ட். ஸோ கவர்மெண்ட் அவங்களோட ஃபங்க்ஷன்ஸ் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்றத தான் சொல்லியிருக்காங்க. நிறைய சில்ட்ரன் இறந்து போயிட்டாங்க. ஸோ அந்த சில்ட்ரனோட
பேத்தட்டிக் டெத்தை வச்சு இந்த போயத்தை வந்து ரைட்டர் வந்து எழுதி முடிச்சிருக்காரு. ஸோ இந்த போயத்தில் உள்ள சிம்பிள்ஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னா 3 சிம்பிள்ஸ் இருக்குது. லாவான்னு சொல்லலாம். லாவானா வல்கனோ. ஸோ இது வந்து எதை இண்டிகேட் பண்ணுதுன்னா அந்த நேட்டிவ் பீப்புள், மணிப்பூரில் உள்ள நேட்டிவ் பீப்புளோட கோவத்தை வந்து சொல்லுது. ஸோ அந்த கோவம் வந்து எப்படின்னா வல்கனோவை வந்து எப்படின்னா பர்ஸ்டட் ஆகிரும் அப்படின்றது தான் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து என்னென்னா கேஜ்டு பேர்டு வந்து எதை வந்து இண்டிகேட் பண்ணுதுன்னா அந்த சில்ட்ரனோட டெட் பாடிஸ் வந்து எதுக்குள்ளே இருக்குன்னா அந்த காஃபின்குள்ளே, அதுவும் கேஜ்ல வந்து இருக்குன்றது தான் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் ஃபைனல் சிம்பிள் வந்து என்னென்னா ஃபில்ட் அண்ட் டர்ட். ஸோ இது வந்து எதை வந்து இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா மிஸ்டீட்ஸ், ஆர்மிஸோட மிஸ்டீட்ஸை வந்து சொல்கிறாங்க. அப்புறம் இந்த பாயிண்டில் உள்ள தீம்னு நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னா நிறைய தீம்ஸ் வந்து இருக்குது. ஃபீமேல் சப்ரெஷன், ஸ்லேவரி, டெத்து, எர்த், ரேஜஸ், அப்புறம் வந்து ஹியூமன் பீயிங்கோட ராங் டூயிங்ஸை பற்றி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி காலனைசரோட ஆக்ஷன்ஸ், அப்புறம் வார், அப்படின்னு நம்ம வந்து நிறைய விஷயத்தை வந்து நம்ம இமேஜஸாக வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து தீம் அப்படின்ற ஒரு விஷயம், இது வந்து ஒரு சப்ரெஷன், சப்ஜுகேஷன்ஸ், ஒவ்வொன்றத்தையும் வந்து ஆத்தர் வந்து அவ்வளோத்தையும் வந்து போர்ட்ரே பண்ணி காமிச்சிருக்காரு. ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. If you are having any suggestion, let me know in the comment section. We'll see you next video. Tata, bye.